Hi friends, welcome to Ambika Samayal. இந்த வீடியோல வந்து roadside காளான் எப்படி வீட்லயே செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானது வந்து 7-8 பீஸ் மஷ்ரூம், அப்புறம் வந்து இதுல பாதி அளவுக்கு முட்டைகோஸ் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ மஷ்ரூமையும் வாஷ் பண்ணிட்டு பொடியா கட் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டையும் ஒண்ணா போட்டுக்கலாம். போட்டதுக்கு அப்புறம் 2 டீஸ்பூன் அரிசி மாவு, 2 டீஸ்பூன் மைதா மாவு, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் தூள், 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா, தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிட்டு லைட்டா தண்ணி தொளிச்சு நம்ம பிசைஞ்சுக்கலாம். பக்கோடா போடுற மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கு அப்புறம் இத வந்து எண்ணெயில போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி 2 பேட்ச் போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இது வந்து ஆறட்டும். ஒரு panல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊத்திட்டு காஞ்சதுக்கு அப்புறம் பொடியா கட் பண்ண வெங்காயம், கறிவேப்பிலை போட்டுக்கலாம். அது கூடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் நம்ம முன்னாடி அதில் சேர்த்த மாதிரி மசாலா இதுலயும் போடணும். காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் தூள், சிக்கன் மசாலா, கொஞ்சமா மஞ்சள் தூள் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு பெரிய கிளாஸ்ல 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊத்திக்கோங்க. அந்த தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் ஒரு பவுல்ல 2 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு அதை தண்ணியில கரைச்சு இதில் ஊத்திக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் கரைச்சு ஊத்துனதுக்கு அப்புறம் அது வந்து கெட்டியாக ஆரம்பிக்கும். நல்லா கெட்டியாகி கொதிச்சு வரணும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் நம்ம பொரிச்சு வச்சிருக்க காளான் முட்டைக்கோஸை வந்து இதில் சேர்த்துடலாம். அப்படியே லைட்டா நசுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு பத்தலைன்னா செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி கொதிச்சு வரும். அந்த டைமில் வந்து ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக சாப்பிடும்போது பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம், கொத்தமல்லி தழை இது ரெண்டையும் போட்டு விட்டுடலாம். அவ்வளோதாங்க, ரோட் சைட் காளான் வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.